புட்டபர்த்தி வாழும் புண்ணிய ரூபன் இஷ்டமானவரம் ஏந்திடும் ஈசன் கண்ணனும் ராமனும் கணபதி வேலனும் தன்மதி சூடிய சிவனுடன் பிரம்மனும் பெண்ணுரு கொண்டருள் புரிகின்ற சக்தியும் எண்ணரும் தெய்வங்கள் இவன் என்னுணர்ந்திடு பர்த்தி நிவாசா சாயிராம் பரமதயாளா சாயிராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். பாபாவின் பொற்பாத கமலங்களுக்கு எங்கள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் கரணம் சாய் தேஜஸ்ரீ. நான் வில்லிவாக்கம் சமிதி திருவள்ளூர் ஈஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஐ ஆம் டூயிங் தேர்ட் இயர் காலேஜ் இன் சென்னை. சாய்ராம். என் பேர் ஸ்ரீ சாய்லக்ஷ்மி. நான் திருவள்ளூர் ஈஸ்ட்லேருந்து வில்லிவாக்கம் சமிதியிலேருந்து வரேன். நான் எங்கள் சமிதியில் யூத் கோஆர்டினேட்டராக இருக்கேன். அண்ட் என்னோடய ப்ரொஃபஷன் ஐம் அ டேட்டா அனலிஸ்ட். சாய்ராம். என் பேர் சௌமியா முகுந்த். நான் செந்தில் நகர் சமிதியிலேருந்து வரேன். நான் ஈசி அண்ட் குருவாக இருக்கேன் செந்தில் நகர் சமிதியில். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். சாய்ராம். தேங்க்யூ. சாய்ராம். என் பேர் சஞ்சனா. நானும் செந்தில் நகர் சமிதி ஃப்ரம் திருவள்ளூர் ஈஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஐ ஒர்க் ஆஸ் அன் ஐடி ப்ரொஃபஷனல் அண்ட் ரெகுலர்லி சேவா ஆக்டிவிட்டீஸில் எங்கள் சமிதி சேவா ஆக்டிவிட்டீஸில் நான் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ஐ திங்க் நம்ம ஃபஸ்ட்டு இந்த பர்த்தி யாத்திராவில் நம்ம எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், எதுக்கு இங்கே வந்திருக்கோன்னு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் சொல்லி ஆரம்பிக்கலாம். நீங்கள் இந்த பர்த்தி யாத்திராவில் எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னு சொன்னீங்களா? கண்டிப்பாக சாய்ராம். சுவாமிஸ் பிளெஸ்ஸிங்ஸ் தான் இந்த பர்த்தி யாத்திராவே நான் வந்திருக்கிறது. இன்ஃபேக்ட் நான் இந்த பர்த்தி யாத்திராவில் பார்ட்டிசிபேட் கூட பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருந்தேன். என்னோடய பாட்டி வாஸ் அன்வெல். பட் ஆனால் சுவாமி மேட் ஷுவர் தட் கண்டிப்பாக பர்த்தி யாத்திரா நான் உண்டு இல்லை, என்னோடய குழந்தைங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி சுவாமி பண்ணது. வி ஆர் ஃபீலிங் ஸோ பிளெஸ்ட். பர்த்தி யாத்திராவில் ட்ராமா போடுறதுல அந்த ஸ்கிட் பர்ஃபார்மன்ஸில் பாலவிகா ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி பகவான் எனக்கு கொடுத்துருக்கிறது. ஐ எம் ஆக்சுவலி ஃபீலிங் ஸோ பிளெஸ்ட். அண்ட் அதில் ஒரு அந்த பர்த்தி யாத்ரா ஸ்கிட்டில் 45 குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறா. அண்ட் எல்லா குழந்தைங்களும் அவ்வளோ மணிமணியாக பார்ட்டிசிபேட் பண்ணுறதை பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கிறதுக்கு ஐ எம் வெரி கிரேட்ஃபுல் அண்ட் தேங்க்ஃபுல் டு பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா. ஸோ சாய்லக்ஷ்மி சாய்ராம், நீங்கள் எப்படி இந்த பர்த்தி யாத்திராவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க? ஸோ பர்த்தி யாத்திரான்னு வரும்போது அதோட மெயின் பர்பஸே வில்லேஜ் பீப்புள்ஸை இங்கே தர்ஷன் கழிச்சிட்டு வர்றது தான். ஸோ நாங்கள் அட்டப்பாளையம்னு ஒரு வில்லேஜை தத்தெடுத்துருக்கோம் சாய்ராம். அங்கே ஃபர்ஸ்ட் டே பசங்க ரொம்ப நாட்டியாகவே இருப்பாங்க. லைக் இங்கே எங்கேயும் ஓடிட்டு நம்மளால் சமாளிக்க முடியாது. ஸோ அப்புறம் நாங்கள் 1 இயராக 1 இயர் ப்ளஸ்ஸாகவே நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். வி கேன் see the growth. அவங்களோட அந்த சேஞ்ச் ஆன அந்த பிஹேவியர், டிசிப்ளின் எல்லாமே தானாகவே அவங்க சேஞ்ச் ஆகிட்டு இப்போ நாங்கள் போனால் எங்களுக்கு முன்னாடியே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி வச்சுட்டு எங்களுக்காக வெயிட் பண்ணுறாங்க சாய்ராம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிசிப்ளின், அதுவும் இந்த ஷார்ட் பீரியடில் பால்விகாஸ், அதுவும் வில்லேஜில் போய் எடுக்கிற அந்த பால்விகாஸ்னால மட்டும்தான் முடியும். அதுவும் சுவாமியாலனால மட்டும்தான் முடியும். ஸோ அதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது ஐ எம் வெரி ஹாப்பி அண்ட் ப்ரௌடாக நான் நினைக்கிறேன் சாய்ராம். தேங்க்யூ. ரொம்ப முக்கியமான சேவா சாய்ராம் இது. ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் கான்ட்ரிபியூஷன். சாய் தேஜஸ்ரீ சாய்ராம், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி இந்த பர்த்தி யாத்திராவில் இன்வால்வ்டாக இருக்கீங்க? ஆக்சுவலி நான் இங்கே வரதே ரொம்ப பிளெஸ்டாக தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு காலேஜ் ஷெட்யூல் எப்படி இருக்கும்னா சம்மர் வெக்கேஷன்ஸ் 1 வீக் தான் எங்களுக்கு லீவ் விடுவாங்க. ஸோ வித்தின் தட் அதுலேயே நாங்கள் போயிட்டு அட்டெண்டன்ஸ்லாம் போட்டுருணும் நெக்ஸ்ட் டே ஆஃப் காலேஜ். ஆனால் 29th எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ நான் ரொம்பவே ரொம்ப டென்ஸ்டாக ஃபீல் பண்ணேன். ஏன் நம்ம சுவாமி ஏன் இப்படி பண்ணுறாரு, நம்ம போயிட்டு நம்ம பாடணுமே, ஏன் சுவாமி இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். சுவாமிகிட்ட நான் ஒன்று தான் கேட்டேன், சுவாமி நீங்கள் தான் எனக்கு குரு, நீங்கள் தான் எல்லாமே. ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்காக பாடணும். இது ஏன்னா என்னோடய சின்ன வயசுலேருந்து என்னோடய விஷ் இது. ஸோ நான் சுவாமிகிட்ட ப்ரே பண்ணிகிட்டே இருந்தேன். அண்ட் லாஸ்ட் டே ஆஃப் மை காலேஜ் எங்களுக்கு ஸ்கெடியூல் வருது, 2 வீக்ஸ் ப்ரொலாங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே காலேஜில். நான் என்ன பேசுகிறேன்னே எனக்கு புரியல. ரொம்ப பிளெஸ்டாக நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ரொம்ப சுவாமிக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும். அண்ட்
எங்கள் குரு எல்லாருமே வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, இல்லை நீ வரணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக அதுவே வந்து ஃபைனலாக வந்து விஷ் ஆயிருக்கு. ஸோ நான் அது வந்து ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். தேங்க்யூ சாய்ராம். சுவாமி சங்கல்பம் இருந்தால் என்ன வேணால் பண்ணலான்ட்டு திஸ் இஸ் ப்ரூஃப். ஸோ நவ் ஐ வில் கோ. என்னோட கான்ட்ரிபியூஷன் இன் திஸ் பர்த்தி யாத்ரா. ஸோ ஃபார் குவைட் சம் டைம் நான் வந்து எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறது, என்னோடய ஸ்கில் செட் என்னன்ட்டு எனக்கே தெரியாமல் இருந்துச்சு. எனக்கு அந்த ஈகர்னஸ் இருக்குது, ஏதாவது பண்ணணும்னு தோணுது. ஆனால் என்னோடய ஸ்ட்ரென்த் என்ன, எங்கே என்னால் யூனிக்காக கான்ட்ரிபியூட் பண்ண முடியணும் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த வாட்டி இட் ஜஸ்ட் ஹேப்பன் தட் வந்து ஒன் ஆஃப் த மெம்பர்ஸ் எங்களோட சமிதியிலேருந்து ஆஸ்க் மீ டு கான்ட்ரிபியூட் ஃபார் த ட்ராமா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அண்ட் வாய்ஸ் ஓவர். அண்ட் அந்த ப்ராசஸ் இதுக்கு முன்னாடி நான் பண்ணதில்லை எங்கேயுமே. ஆனால் த்ரூ த ப்ராசஸ் நான் வந்து எனக்கே ஐ ஹேட் சம் ரியலைசேஷன் அபவுட் வாட் இன்ட்ரெஸ்ட்ஸ் மீ அண்ட் வேர் மை ஸ்ட்ரென்த்ஸ் லை அண்ட் வேர் ஐ கேன் ட்ரூலி கான்ட்ரிபியூட் மை பெஸ்ட் ஃபார் சுவாமி. ஸோ இந்த ட்ராமாக்கு ஃப்ரம் த ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ப்ராசஸ் டில் த வாய்ஸ் ஓவர் டு ஜஸ்ட் ஒரு 2 days பேக் வந்து ஐ ஜஸ்ட் லேண்டட் இன் பர்த்தி. அண்ட் வந்து எங்களோட டிஸ்ட்ரிக்ட் மெம்பர் ஒருத்தர்கிட்ட கால் பண்ணிவிட்டு நான் எங்கே போகணும், இப்போது என்ன பண்ணணும்னு கேட்குறேன். நான் சரியான டைமில் கால் பண்ணோமா, எங்களுக்கு இன்ட்ரோ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கு இப்போ யாராவது தேவை, நாங்கள் யாரை கூப்பிடுறதுன்னு நினச்சிருந்தோம், கரெக்டாக நீ கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பெட்டியெல்லாம் ரூமில் வச்சுட்டு உடனே எஸ்எஸ்எம்சிக்கு வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணேன். அண்ட் ஐ திங்க் நம்ம பிளான் பண்ணுறோம், நம்ம வந்து இதெல்லாம் நம்ம பிளான் படி போதான்னு பார்க்க சுவாமி ஹேஸ் ஹிஸ் ஓன் பிளான். அவர் வந்து எப்போ யார்கிட்டேருந்து எந்த வேலை வாங்கணும்னு அவருக்கு ஹீ நோஸ் வெரி வெல். ஸோ ஐ எம் வெரி வெரி கிரேட்ஃபுல் தட் ஹீ ஹேஸ் சம்ஹவ் ஷோன் திஸ் பாத் டு மீ திஸ் டைம். So Sairam, I think we can talk about our experience in this Parthi Yatra and டூயிங் என்ன பண்ணுறோமோ அதில் பண்ணும் போது என்ன கற்றுண்டோம், என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், ஹவு டிட் வி ஃபீல் சுவாமி ஓவர் ஹியர். ஸோ சௌமியா சாய்ராம், நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. கண்டிப்பாக. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஷேர் மை தாட்ஸ். இந்த பர்த்தி யாத்ரா ஜேர்னியில் சொல்கிற மாதிரி அந்த ட்ரெயின் பண்ணுறது குழந்தைங்களை ட்ராமாலன்றது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயன்றது நவ் ஐ எம் ரியலைசிங். ஏன்னா அந்த குழந்தைங்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதாவது நம்ம ஒன்றுமே குழந்தைங்க கற்றுத்தரதில்ல, அவாக்கிட்டேருந்து நான் நிறைய கற்றுட்டேன். இன்ஃபேக்ட் நம்ம ட்ரெயின் பண்ணும் போது நான் ரொம்ப ஆழ்ந்தமாக யோசிச்சதில் வந்து பொறுமை. அந்த பொறுமை வந்து ஆஸ் அ குரு, ஆஸ் அ ட்ரெயினர், ஆஸ் அ டீச்சர் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். நம்ம பொறுமையாக ட்ரெயின் பண்ணணும். ஏன்னா சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அப்படி இப்படி வாழ்த்தனம் பண்ணுற போது நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணானா அந்த குழந்தைய அவ்வளோ அழகாக மோல்டு பண்ண முடியும். அதாவது நம்ம பண்ணலை, சுவாமி இஸ் டூயிங் இட் த்ரூ அஸ். தட்ஸ் வாட் ஐ பிலீவ். அண்ட் லவ், அந்த பொறுமை அண்ட் லவ், அந்த லவ்விங்காக குழந்தைங்கிட்ட நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுக்கும் போது அந்த குழந்தை வந்து என்ன பிடிவாதமாக இருந்தாலும் அடுத்த செகண்டே சாய்ராம் ஆண்டி நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன் ஆண்டின்னு சொல்கிற போது நம்மளுக்கு வேறு என்ன வேணும் லைஃப்பில் அப்படி தான் தோன்றுறது. என்னோட 2 குழந்தைங்கள் இந்த பர்த்தி யாத்ரா ஸ்கிட்டில் இருந்தாலுமே எனக்கு இப்போ நினைக்கிறேன் எனக்கு 45 குழந்தைங்கள். எல்லா குழந்தைங்களும் என்னோட குழந்தை மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டேன் இந்த பர்த்தி யாத்ராவில். ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப யோசிக்கிறது பொறுமை அண்ட் லவ், without which this wouldn't have been possible at all. Sairam, thank you so much. Thank you so much for sharing your experience, Sairam. I think the beauty of your work and how you described it was truly something else. நீங்கள் சொல்லுங்கள் சாய்ராம். சாய்லட்சுமி சார், நான் வந்து இந்த பர்த்தி யாத்ரா மூலம் நான் ஒரு டேக் அவேவாக எடுத்துகிட்டு போகிறதுனா இந்த சுவாமி சொன்ன 5 Ds தான். ஸோ டியூட்டி, டிவோஷன், டிசிப்ளின், டிஸ்கிரிமினேஷன் அண்ட் டிட்டர்மினேஷன். ஸோ இது 5 இருந்தால் வி கேன் ரீச் சுவாமி. லைக் அந்த பசங்க எப்படி சேஞ்ச் ஆகி சுவாமியை ரீச் பண்ணாங்களோ அதே மாதிரி வி கேன் ரீச். இதுதான் சாய்ராம். ஸோ தேங்க்யூ ஸோ மச் சாய்ராம். தட் இஸ் ட்ரூலி அ கிரேட் மெசேஜ் சுவாமி கிட்டேருந்து. ஸோ சாய் தேஜஸ்ரீ சாய்ராம், நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன் ட்ராமாவில். ஆனால் அதுவும் எனக்கு வந்து ரொம்ப பிளெஸ்ஸிங்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சுவாமி வந்து என்னோடய குரல் கேட்க போகிறாங்க, அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் ஆகுது. அண்டு என்னோடய மெசேஜ் என்னென்னா, இஃப் யூ டேக் 1 step டுவர்ட்ஸ் சுவாமி, he will take 100 steps towards us.
அதுதான் வந்து நான் ரொம்ப வந்து சுவாமி கிட்ட வந்து அட்மையர் பண்ண ஒரு திங். ஏன்னா இந்த சேயிங் வந்து என்னோட விஷயத்தில் வந்து ரொம்ப ஆப்டாகவும் இருந்திருக்கு. ஸோ தேங்க்யூ சாய்ராம். தேங்க்யூ சாய்ராம். So I will go with my experience, Sairam. So actually நான் initially வந்து devotional musicலையும் I was supposed to participate and be involved. But என்ன ஆச்சுன்னா என்னோட ஒர்க் வந்து ரொம்ப பிஸியாக இருந்துச்சு for the last 2 months. என்னால் ஆன்லைன் மீட்டிங்ஸ் கூட ஜாயின் பண்ண முடியல. ஏன்னா கரெக்டாக அந்த சமயத்தில் தான் என்னோடய ஆஃபீஸ் மீட்டிங்ஸும் போயிட்டு இருந்துச்சு. சரி என்னடா இது நம்மளுக்கு அப்போ குல்வந்த் ஹாலில் உட்காரத்துக்கு சான்ஸே கிடைக்காது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐ ஹேட் ஆல்மோஸ்ட் கிவன் அப் ஹோப். பட் when I landed in Parthi, it turns out the devotional music program எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் காம்பேரிங்க்கு they needed people. And it happened again that நான் ஃப்ரீயாக இருந்தேன் and I was available. So they decided to give me this, I have to say Swami decided to give me this opportunity to compare in Kulwant Hall. And it was truly a surreal experience. I have no words என்னோட நன்றியை சொல்கிறதுக்கு சுவாமிக்கு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஈவன் தோ இட் வாஸ் லாஸ்ட் மினிட் அண்ட் எனக்கு வந்து ப்ரிப்பரேஷன் அவ்வளோ இல்லை, இருந்தாலும் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு ஐ எம் ட்ரூலி கிரேட்ஃபுல் டு சுவாமி. ஸோ ஐ திங்க் ஐ வில் ஸ்டார்ட் வித் மை டேக் அவே இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் என்ன கற்றுனேன்ட்டு, விச் இஸ் பிரசாந்தியில் தெர் ஆர் நோ ஆக்சிடென்ட்ஸ். ஐ திங்க் வித் சுவாமி நம்ம சுவாமி கிட்ட சரண்டர் ஆகிட்டோன்னா everything that happens, everything that he gives us is his blessing. நம்ம என்ன பிளான் பண்ணாலும் நம்ம வந்து இந்த டைரெக்ஷனில் தான் என்னோடய வாழ்க்கை போகணும், இல்லை இந்த டைரெக்ஷனில் தான் இந்த பர்த்தி யாத்ரா போகணும் அப்படின்னு நம்ம என்ன நினச்சாலும் சுவாமி ஹேஸ் his own plan and நம்ம blindly we have to trust him because he sees everything and he knows much better for us, for everyone, for all of his devotees. அவருக்கு இருக்கிற love we can't compare to anyone else. So that is my takeaway from this, Sairam. I think now Soumya Sairam, why don't you go on? Thank you so much, ma'am. ஸோ என்னோட டேக்அவே என்னென்னா, ஆஸ் ஐ செட் பிஃபோர், பொறுமை அண்ட் லவ். அது என்னோட பர்சனல் லைஃப் அண்ட் ப்ரொஃபஷ்னல் லைஃப்லேயும் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பொறுமையாக இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இப்போ அந்த 45 குழந்தைங்கிட்ட பொறுமையாக இருக்கிறது வீட்டில் தாராளமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நான் நினைக்கிறேன். அதாவது இன்னும் கூட பெட்டராக நான் என்னோட இதை இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பொறுமையாக அண்ட் லவ்விங்காக குழந்தைங்கிட்ட எப்படி அங்கே குழந்தைங்கிட்ட சொல்கிறோமோ, நம்ம வீட்லேயும் நம்மளோட கூட இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் பொறுமையாக அந்த லவ்விங்காக சொன்னானா அந்த 45 குழந்தைங்க கேட்குற போது இவா கேட்க மாட்டாளா? பகவான் சொல்கிற மாதிரி அதை நம்ம வீட்லேயும் கடைப்பிடிக்கணும். பிஸ்னஸ்லேயும் நான் அதே மாதிரி கடைப்பிடிச்சானா டெஃபினட்டாக வித் ஸ்வாமிஸ் கிரேஸ் திஸ் வில் டெஃபினெட்லி டேக் அப் வெரி வெல் நான் நினைக்கிறேன். அதே போல் செல்ஃப்லெஸ் சர்வீஸ் சுவாமி சொல்கிறது, which I have been doing for years, but I really want to continue the same thing, forever with Swami's blessings. Thank you so much, Sairam. இன்னைக்கு எல்லாரும் இங்கே வந்து இவ்வளோ அழகாக பொறுமையாக அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி சாய்ராம். தேங்க்யூ சாய்ராம். ஜெய் சாய்ராம்.